எப்ப பண்ண முடியும் அப்படின்னா மனம் தெளிவாகிற வரைக்கும் தியானம் முழுமையா பண்ண முடியாது. ஏன்னா மனம் தெளிவானாதான் உங்களால மௌன நிலையில லயிக்க முடியும். இல்லைன்னா லயிக்க முடியாது. மனம் என்ன பண்ணலாம், எண்ணங்களை கொடுத்து உங்களை திரும்பி வெளியே அனுப்பும். நீங்க அதை மீறிக்கிட்டு உள்ள போவீங்க. இது ஒரு முயற்சியா தான் இருக்கும். அதுக்குதான் இந்த வகுப்பு எடுக்கிறது. இந்த வகுப்புல மனதை பத்தி பேசுறது. நீங்க தெளிய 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 என்ன ஆயிடும்னா உங்களுக்குள்ள இருக்கிற மூணு போக போக அறியாமையெல்லாம் விலக விலக நீங்க கண்ணை மூடினீங்கன்னா தியானம் தானா சித்தி ஆகும். சம்டைம்ஸ் எந்த எண்ணம் ஓட்டமும் இல்ல, எதை பத்தி சிந்தனையும் இல்ல, அப்படியே அமைதியா இருக்கு, ஒரு மாதிரி நியூட்ரல் மாதிரி இருக்குன்னு வச்சுங்களேன். அது எந்த மாதிரி தியானம்னு தெரிஞ்சுக்கலாங்களா? தியானத்துல உட்காரும் போது அந்த மாதிரி இருக்கு, நம்ம தேடுறதா இருக்கு. அதுக்கப்புறம் அதான் தியானமே. அப்படி இருந்தா அதான் தியானமே. தியான நிலையே அதுதான். புரியுதுங்களா? எண்ணங்கள் வந்தா நீங்க தியான நிலையில இருந்து வெளியே வரீங்கன்னு அர்த்தம். மனம் எதுவுமே இல்ல, ஒரு நியூட்ரலா இருக்கு, ஒரு மௌனமா இருக்கு, மௌனத்திலே லயிச்சிருக்கீங்க அப்படின்னா அதான் தியானம். அதுக்கு அடுத்த நிலை அடுத்த நிலை வரும். அதுக்கு நம்ம ரொம்ப தூரம் நம்ம தியானம் பண்ணிக்கணும், அதிகமா பண்ணணும். நமக்கு அதுக்கு ஏத்த தெளிவு ஞானம் வேணும். மனம்னா என்ன, உயிர்னா என்ன, ஆன்மானா என்ன, அந்த ஆத்ம விசாரம் எல்லாம் வேணும். அது அப்படியே நீங்க மெல்ல மெல்ல தியானம் பண்ண பண்ண சித்தி ஆயிடும் எல்லா நிலையும். எங்க இருக்கீங்க நீங்க?